பொருளாதார ரீதியில் நாட்டுக்கோழி வளர்ப்பு பண்ணையாளர்களுக்கு அதிக வருமானத்தை ஈட்டி தருவதோடு உண்போருக்கும் மிகுந்த புரத சக்தியையும் அளிக்கின்றது. நாட்டுக்கோழியினை நுண்ணுயிரிகள், குறிப்பாக பாக்டீரியா மற்றும் வைரஸ் நோய்கள் தாக்குகின்றன. நாட்டுக்கோழியினை தாக்கும் நோய்கள் மற்றும் அவற்றை தடுக்கும் முறைகள் குறித்து திருநெல்வேலி ராமையன்பட்டி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை உற்பத்தி மற்றும் மேலாண்மை துறை இணை பேராசிரியர் டாக்டர் எம் முருகன் தரும் ஆலோசனைகள். இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாட்டுக்கோழி வளர்ப்பில் பின்பற்ற வேண்டிய நோய் தடுப்பு முறைகளை பற்றி பார்ப்போம். சமீப காலமாக நம் மாநிலத்தில் நாட்டுக்கோழி வளர்ப்பு என்பது மிகவும் லாபகரமாக வளர்ந்து வரும் ஒரு தொழிலாகும். அதன் முக்கிய காரணம், பிராய்லர் கோழிகளை ஒப்பிடும் பொழுது நாட்டுக்கோழிகளை சமையலில் பயன்படுத்தினால் தனித்துவமான சுவையும் மணமும் கிடைக்கின்றது. இதனால் மக்கள் மத்தியில் நாட்டுக்கோழிகளுக்கு நல்ல வரவேற்பு உள்ளது. அதன் தேவை அதிகரிக்க நாட்டுக்கோழிகளை பண்ணை முறையில், அதாவது தீவிர முறையில் வளர்க்கும் முறை பிரபலமாகி வருகிறது. அந்த வகையில் நாட்டுக்கோழிகளை பண்ணை முறையில் வளர்க்கும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டிய நோய் தடுப்பு முறைகள் என்னென்ன என்பதை இன்று காண்போம். பொதுவாக நாட்டுக்கோழிகள் நோய் எதிர்ப்பு திறன் மிக்கவை. கறிக்கோழிகளை ஒப்பிடும் பொழுது நாட்டுக்கோழிகள் குறைந்த வளர்ச்சி கொண்டிருந்தாலும் நல்ல நோய் எதிர்ப்பு திறனை கொண்டிருக்கின்றது. எனினும் பண்ணை முறையில் தீவிரமாக நாட்டுக்கோழிகளை வளர்க்கும் பொழுது சிறந்த நோய் தடுப்பு முறைகளை நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் நாட்டுக்கோழிகளை பொதுவாக 2 முக்கிய நோய்கள் தாக்குகின்றன. ஒன்று வெள்ளை கழிச்சல் என்று சொல்லப்படும் ராணிக்கெட் நோய், மற்றொன்று கோழி அம்மை என்று அழைக்கப்படும் நோய். இந்த 2 நோய்களும் பண்ணை முறையில் நாட்டுக்கோழிகளை வளர்க்கும் பொழுது அதிக அளவில் தாக்குகின்றன. எனவே இந்த 2 நோய்களிலுமிருந்து நாட்டுக்கோழிகளை எவ்வாறு பாதுகாப்பது என்பது பற்றி இன்று அறிவோம். வெள்ளை கழிச்சல் நோய் புறக்கடையில் வளர்க்கப்படும் அனைத்து கோழிகளையும், நாட்டுக்கோழிகளையும், கறிக்கோழிகளையும், பிராய்லர் கோழிகளையும், முட்டை கோழிகளையும் என எல்லா கோழிகளையும் இந்த நோய் தாக்குகின்றது. முக்கியமாக பண்ணை முறையில் தீவிரமாக நாட்டுக்கோழிகளை வளர்க்கும் பொழுது இந்த நோயின் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கிறது. இந்த நோய் பாதித்த கோழிகள் சோர்ந்து காணப்படும், தீவனம் சரிவர உண்ணாது, தண்ணீர் எடுத்துக்கொள்ளாது, வெள்ளையாக கழிச்சலில் ஒரு திரவம் போன்று ஏற்படும். இந்த நோய் தாக்கம் ஏற்பட்டால் கோழிகளில் இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். இந்த நோயிலிருந்து நாட்டுக்கோழிகளை எவ்வாறு பாதுகாப்பது? இந்த நோயானது ஒரு நச்சுயிரினால் ஏற்படுவதனால் இந்த நோய் ஏற்பட்ட பிறகு தகுந்த சிகிச்சை அளிக்க வழியில்லை. எனினும் நோயிலிருந்து இக்கோழிகளை காப்பாற்ற தடுப்பூசி என்பது மிகவும் அவசியமாகிறது. 2 தடுப்பூசிகள் வெள்ளை கழிச்சல் நோய்க்காக போடப்படுகின்றன. ஒன்று, கோழி குஞ்சுகள் 5 to 7 நாட்கள் வயது இருக்கும் பொழுது சொட்டு தடுப்பு மருந்தாக வெள்ளை கழிச்சல் தடுப்பூசி போடப்படுகின்றது. மேலும் கோழிகளுக்கு 28 நாட்கள் வயது ஆன பின்பு தண்ணீரில், குடி தண்ணீரில் வெள்ளை கழிச்சல் தடுப்பூசியை கலந்து கோழிகளுக்கு தடுப்பூசியாக அளிக்க வேண்டும். மேலும் 2 மாதங்கள் ஆன பிறகு நாட்டுக்கோழிகளுக்கு, குறிப்பாக பண்ணை முறையில் வளர்க்கப்படும் நாட்டுக்கோழிகளுக்கு தோலுக்கடியில் வெள்ளை கழிச்சல் தடுப்பூசி கொடுக்கப்பட வேண்டும். இந்த 3 தடுப்பூசிகளையும் சரிவர செய்தோமானால் வெள்ளை கழிச்சல் நோயிலிருந்து நாட்டுக்கோழிகளை பாதுகாக்கலாம். அடுத்ததாக கோழி அம்மை எனப்படும் நோய். அம்மை நோய் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அந்த வகையில் கோழிகளையும் தாக்கும் கோழி அம்மை நோய் என்பது ஒரு நச்சுயிரி மூலம் உண்டாகின்றது. இந்த நோயிலிருந்து கோழிகளை பாதுகாக்க கோழிகளின் 6 வார வயதில் கோழி அம்மைக்கான தடுப்பூசி போடப்பட வேண்டும். இந்த தடுப்பூசி
தோலுக்கடியில் இல்லாமல் சதையின் அடியில் இட வேண்டும். கால்நடை மருத்துவரின் ஆலோசனை பெற்று இந்த தடுப்பூசியை பண்ணையாளர்கள் தங்கள் கோழிகளுக்கு போட்டுக்கொண்டால் கோழி அம்மை என்ற இந்த நோயிலிருந்து நாட்டுக்கோழிகளை பாதுகாக்கலாம். எனவே பண்ணை முறையில் நாட்டுக்கோழி வளர்க்கும் பண்ணையாளர்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் வெள்ளை கழிச்சல் நோய்க்கான தடுப்பூசி மற்றும் கோழி அம்மை நோய்க்கான தடுப்பூசி. கோழி பேன் என்று சொல்லப்படும் கோழிகளை தாக்கும் பேன்கள். இதை தவிர்க்க கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி தகுந்த மருந்துகளை தேர்ந்தெடுத்து மருந்து குளியல் நடத்தி கோழி பேன் இவற்றை நாட்டுக்கோழிகளிலிருந்து நீக்கலாம். மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எம் முருகன் அவர்களை 09444042046 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.